ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஐபி சமையல். இன்றைக்கி நம்ம விஐபி சமையலில் ரொம்ப சுவையான சூப்பரான அவியல் எப்படி பண்ணுறதுன்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த அவியல் பண்ணுறதுக்கு நம்ம எல்லா விதமான காயும் போட்டு தான் அவியல் பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அந்த அவியல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு எல்லா விதமான காயும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. வீட்டில் என்னென்ன காய் இருக்கோ எல்லாம் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து வழுதுனங்கான்னு சொல்லுவாங்க, நீளமாக இருக்க கத்திரிக்காய். ஸோ இது கிடைக்கலன்னா நீங்கள் கத்திரிக்காயில் கூட பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சேனக்கிழங்கு இருந்துச்சுன்னா சேனக்கிழங்கு சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு காய் எப்போவுமே இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. நான் காமிக்கிறேன். அதுதான் வந்து அவியலுக்கு எப்போவுமே எல்லா காயுமே நீளமாக கட் பண்ணிக்கோங்க. புடலங்காயும் ரெண்டாக நறுக்கி நான் காமிக்கிறேன். அதுக்காக தான் காமிச்சிருக்கேன் எப்படி கட் பண்ணுறதுன்னு. ஏன்னா நீளமாக கட் பண்ணால் தான் அவியல் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப பர்ஃபெக்டாக ஈவனாக இருக்கும். வாழைக்காயும் இந்த மாதிரி லைட்டாக தோல் எடுத்துட்டு அதையுமே நீள ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கோங்க. ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேரட்டும் அதை மாதிரி இந்த மாதிரி நீள ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கணும். எல்லா காயுமே எந்த காய் எடுத்தாலுமே இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கோங்க. வெள்ளரிக்காய் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெள்ளரிக்காய் கிடைக்கலன்னா சவுச்சவு இருக்கு இல்லையா, சவுச்சவில் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சுரக்காய் இருந்துச்சுன்னா சுரக்காயில் கூட இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம எல்லா காயையும் கட் பண்ணி வச்சாச்சு, ரெடி ஆகிடுச்சு காயெல்லாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அவியலுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கடுகு போட்டு தாளித்ததுக்கு அப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம என்னென்ன காய் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, க்ளீன் பண்ணி எல்லா காயையுமே உள்ளே போட்டு நல்லா வேக வைக்கணும். நறுக்கி வச்சுக்க எல்லா காயும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க எண்ணெயில். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதில் நான் இன்றைக்கி தண்ணி எதுவுமே ஊற்றலை, எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைங்க. ஆனால் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அப்பப்போ கிளறி விட்டு. நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை, காயில் இருக்க தண்ணி தான் அப்படியே வெளியே வருது வேக வைக்கும்போது. தண்ணி வேணுன்னா நீங்கள் அரை டம்ளர் ஊற்றி வேக வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் நம்ம நிறைய போடணும். நான் அரை முடி தேங்காவை எடுத்து வச்சுருக்கேன். இதோட புளி, ஜீரகம், இஞ்சி, பூண்டு தோல் உரிக்க தேவையில்லை, அப்படியே போட்டால் தான் நல்லாயிருக்கும் அவியலுக்கு. ஸோ மஞ்சள் பொடி, அப்புறமா 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். தேங்காவை இந்த மாதிரி நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி குறைதான் அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் குறைன்னு இருக்க மாதிரி அரைச்சா தான் அவியலுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிடாதுங்க, லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. இப்போ காய் 3/4 பதத்துக்கு வெந்த உடனே இந்த தேங்காவை போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் தண்ணி ஊற்றிருந்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஓரளவு வத்துற வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தேங்காவை போட்டு நல்லா கிளறிக்கோங்க. அவியல் பண்ணும்போது எப்போவுமே அப்பப்போ கிளறி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்க, ஓரளவு இப்போ காயெல்லாம் வெந்துடுச்சு. நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. வெந்த காய் இது எல்லாமே பாருங்கள், தேங்காய் எல்லாமே மிக்ஸ் ஆகி அவியல் எவ்வளோ ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. காய் ரொம்ப குழையலை, ஒன்று தெரிகிற மாதிரி தான் இருக்குது. சாதத்தோட ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். எல்லா காயும் நமக்கு கிடைச்ச மாதிரி ஒரு திருப்தியும் இருக்கும். ஸோ அவியல் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் இப்போவே பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் இந்த ரெசிபி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் என்னோடய விஐபி சமையலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.